ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காரைக்குறிச்சி லைவ் ஸ்டேஷனில் தான் இருக்கோம். அதாவது நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா திருநெல்வேலியில் ஒரு குட்டி தம்பியை பார்க்க தான் போகிறோம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் அக்கா இப்போ பேச போகிறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் காரைக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷனில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ட்ரெயின் வரப்போகுது. எங்கள் அம்மா அப்பாவும் நிற்காங்க. எங்கள் அப்பா கம்பை தூக்கிட்டு நிற்காங்க. எல்லோரும் பாருங்கள். எல்லாரையும் வெளுக்க போகிறான், சொன்ன பேச்சு எல்லாம் வெளுக்க போகிறான். ஆய் இந்த ட்ரெயின் வர சத்தம் உங்களுக்கே கேட்கும். பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துடும். அதனால் அங்கே போயிட்டு வரோம் திருநெல்வேலிக்கு. பாய்.